ஹாய் எவ்ரிவன். வைரத்தவியல் கம்யூனிட்டி மூலிமா இன்னைக்கு நான் உங்களை சந்திக்கிறது எனக்கு சந்தோஷம். மனிதன் கிட்டத்தட்ட 20,000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கலாம் இது நம்பப்படுது. எப்படி பிறந்தோம் இதுக்கு யாருக்கும் சரியான விளக்கம் தெரியாது. ஏன் பிறந்தோம் இதுக்கும் யாருக்கும் சரியான விளக்கம் தெரியாது. ஆனால் மனித ஆற்றல், ஆக்கம், அழிவு ரெண்டுமே சம்பந்தப்பட்டதுங்கிறத மட்டும் இத்தனை வருஷம் வரலாறு நமக்கு காட்டுது. இது ரெண்டுக்கும் இடைப்பட்டு வந்ததுதான் மோகம். மனிதனுடைய முதல் காலகட்டத்தில் காட்டில் அவன் கிடைச்சத இருக்கிறத எல்லாத்தையும் சாப்பிட்டு வாழ்ந்தான். ரெண்டாவது, அவன் இருக்கிற இடத்துல இருக்கிற மிருகத்தால அவனுக்கு ஆபத்துனால அவன் தன்னை பாதுகாத்து வாழ்ந்தான். ஆணை விட பெரும்பாலான பெண்கள் வலிமை இல்லாதவங்களா இருந்தாங்க. சோ அதனால அவங்கள பாதுகாக்கிற கட்டாயத்தை இந்த சூழல்ல இருந்துச்சு ஆண்களுக்கு. அடுத்த கட்டமா இந்த மோகம், இனப்பெருக்கம் சிந்தனை மூலியமா உள்ள வருது. அடுத்த கட்டமா பொசசிவ்னஸ் உள்ள வருது. அடுத்த கட்டமா எனர்ஜி வித் பொசசிவ்னஸ் உள்ள வருது. விளைவுகள் பல போர்கள் வரலாறு சொல்லுது. இது எல்லாத்துலயுமே நம்ம பார்த்தோம்னு சொன்னா நம்ம பார்க்க தவறுறது ஒண்ணு. அது என்னன்னா இன்டர்னல் பீஸ் அண்ட் லவ். இதையும் ஒரு காலத்துல மனிதர்கள் உணர்ந்தாங்க. சில மனிதர்கள், அவங்கதான் நாம இன்னைக்கு மகான்கள், ஞானிகள், சித்தர்கள், விஞ்ஞானிகள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல நான் எதுவும் பெரிய சொல்யூஷனோ இல்ல ஆன்சரோலாம் எதுவும் சொல்ல போறது இல்லை. ஒரு 8 கொஸ்டின்ஸ் வரிசையா கேட்க போறேன். அந்த கொஸ்டின்ஸ்க்கு உங்களுக்கு எதுவும் பதில் தெரிஞ்சதுன்னு சொன்னா அந்த பதிலோட கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. முதல் கேள்வி, யாருக்கெல்லாம் இன்னும் நாம எதை நோக்கி ஓடிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின், நான் மனசாட்சிப்படி ஒரு வேலை செஞ்சேன், ஆனா என்னை விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அந்த விமர்சனத்தை நான் கவலைப்படாம இன்னைக்கும் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு எதுவும் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை என்ன, எப்படி விமர்சனம் பண்ணாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. மூணாவது கொஸ்டின், நான் பிறந்ததுல இருந்து என் கேரக்டர் இதுதான், நான் இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சுதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட்ல தெரிவிங்க. நாலாவது கொஸ்டின், மன அமைதி, இன்டர்னல் பீஸ் நான் உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க எப்படி உணர்ந்தீங்க, எதை செய்யும் போது உணர்ந்தீங்க, எங்க உணர்ந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. அஞ்சாவது கொஸ்டின், என் உடலை நல்லா வச்சுக்கிறதுக்கு நான் நல்ல சாப்பாடை மட்டும்தான் சாப்பிட்றேன், என் மனசை நல்லா வைக்கிறதுக்கு நான் எல்லா முயற்சியும் எடுக்கிறேன் அப்படின்னு எதுவும் பண்ணீங்கன்னு சொன்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. ஆறாவது கொஸ்டின், நான் டெய்லி செய்யற வேலை எனக்கு மனசுக்கு பிடிச்சுதான் பண்ணிட்டு இருக்கிறேன் அண்ட் என் வேலையால ஒரு ஆள் கூட பாதிக்கப்படலை அப்படின்னு எதுவும் இருந்ததுன்னு சொன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஏழாவது பாயிண்ட், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் நினைக்கிறேன், என்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்புறேன், அதுக்கு நான் டெய்லி இந்த வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்றேன் அப்படின்னு எதுவும் இருந்ததுன்னா அது கமெண்ட் பண்ணுங்க. எட்டாவது பாயிண்ட், லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட், இது பர்சனலா என் மனசுல எழுந்த கேள்வி. அது என்னன்னா, இந்தியா, நாட் ஓன்லி இந்தியா, வேர்ல்ட் ஹேவிங் அ மெர்சிவ் வாட்டர் பாடிஸ், நீர்நிலைகள் அவ்வளோ இருக்குது. ஸோ இந்த நீர்நிலைகளில் நான் பிளாஸ்டிக் கழிவுகளையோ குப்பைகளையோ போட்டது இல்லை. ஏன்னா அதனால நானும் பாதிக்கப்படுறேன், சுற்றுச்சூழல் உயிரினங்களும் பாதிக்கப்படும். அதனால நான் ஏரி குளங்களில் வீடு கட்டலை, அதில் மேலே சொன்ன எந்த தப்பையும் நான் பண்ணலை அப்படின்னு நினைச்சாலோ இல்லை இதுக்கு முன்னாடி நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நான் தெரிஞ்சனால இந்த தப்பெல்லாம் திருத்திட்டு இருக்கிறேன், ஸோ அதுக்கு நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு எதுவும் பண்ணீங்கன்னு சொன்னா அதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அண்ட் ஃபைனலா நான் சொல்லக்கூடியது ஒரு சீக்ரெட் கோட். அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னா அதையும் கமெண்ட்ல தெரிவிங்க. என்னன்னு சொன்னா, ஒரு மனித கூட்டம் தன்னை சுற்றி இருப்பவர்கள் கண்ணுக்கு தெரிந்த பலாக்காயை விட்டுட்டு கண்ணுக்கு தெரியாத கலாக்காயாக போட்டி போட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுல இருந்து வெளியில வர்றதுக்காக நாங்க ஒரு செயல்பாடை செய்யறோம், கோபத்தோட எங்க ஆற்றலை காட்டுறதுக்கு. ஸோ இதுக்கு உங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சதுன்னு சொன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. Have a good day. Bye bye.